கவி வாழ்த்துரை. நூலாசிரியரின் கவிதை ஆசான். என் போன்ற கவிஞர்களின் நலனில் அக்கறை கொண்ட அண்ணன். எங்கள் வளர்ச்சி கண்டு பெருமைப்படும் நண்பன். மொழியையும் கவிதையையும் எப்பொழுதும் உயர்த்தி பிடிக்கும் பாவலன். எங்களின் மரபு இலக்கண பசிக்கு மடை திறந்து நீர் பாய்ச்சிய பேராசா. கவிதை நதி என்று எல்லோராலும் கொண்டாடப்படும் அண்ணன் நாபி விசயபாரதி அவர்களை கவி வாழ்த்துரைக்காக அழைக்கின்றேன். உண்டானேன் தாய் வயிற்றில் உயிர் வளர்த்தேன் தமிழ் பருகி, உண்டாகும் வாய்ப்பின்றி குறுக உடல் வளர்த்தவன் நான். செண்டாக பூச்சூட்டி சேவகனாய் தாழ் பணிந்தேன், தண்டாயுதபாணி தமிழ் இறைவா அருள் புரிவாய். தம்பிக்கு அண்ணனின் வாழ்த்தாய், தம் மகவுக்கு ஒரு தாயின் வாழ்த்தாய், என் தம்பி கீகோவுக்கு இந்த வாழ்த்து. இந்த விழா ஒரு இனிய விழா. கோவிந்த ராசனை கைப்பிடித்த ராணியும் வந்ததனால் இந்த விழா ஒரு இனிய விழா. கோவிந்த ராசனையும் ராணியையும் கூட மதுரையில் தனித்தனியே பார்த்திருக்கலாம். இன்றைய நெறியாளர் சீக்காவையும் கீகோவையும் சிங்கையில் பிரித்து பார்ப்பது அரிது. அவர் விழாவுக்கு இவர் நெறியாளர். அதனாலும் இந்த விழா ஒரு இனிய விழா. உலக நாயகன் கமல் கீகோவின் உளம் கவர்ந்த நாயகன் என்பதால் என் வாழ்த்து கவிதை புதுசு பாதி மரபு பாதி கலந்து வருகிறது. கோவிந்தராசு இந்த வாத்தியார் இன்னும் ஒன்றாம் வாய்ப்பாட்டிலே இருக்கிறார். 1 1 2 2 3 3 4 4. முதல் வெளியீட்டில் ஒரு நூல், 2ஆம் வெளியீட்டில் 2 நூல், 3ஆம் வெளியீட்டில் 3 நூல், 4ஆம் வெளியீட்டில் 4 நூல்கள். ஆனாலும் பாட்டறிவில் மட்டும் இன்னும் பட்டையை கிளப்புகிறார். சோர்வு தட்டும் கவியரங்கில் கோவிந்தன் நீ வந்தால் கவியரங்கம் களை கட்டும், உன் கம்பீர குரல் அழகில் குட்டால சாரல் என கொஞ்சு தமிழ் கவிதை மழை கொட்டும். ஆண்ட்ராய்டு கைபேசியின் முரசு அஞ்சலில் உன் விரல்கள் உரசுகிற போதெல்லாம் இறுக்கி அணைத்து ஒரு இலக்கியம் படைக்க சொல்லி தமிழ் எழுத்துக்கள் தாகம் கொள்கின்றன. நெற்றி வகிடு எடுத்ததை போல் நிற்கும் உயர் மரங்கள், நீலவானின் ஒட்டடைகள் துடைக்க நீண்ட கரங்கள் என்று சிங்கப்பூர் பற்றிய உயிரோட்டமான உவமை அழகில் செயல் மறந்து கௌரவம் துறந்து உன் கை விரல்களை தொழ என் கைகள் அனிச்சையாய் குவிகின்றன. கோபாலன் குழல் கேட்டு கோப்பியரின் பசுக்கள் எல்லாம் கூடுதலாய் பால் கொடுத்தது அன்று. கோவிந்தராசு குரல் கேட்டு ஒலி வாங்கியும் ஒலி பெருக்கியும் கூடுதல் டெசிபல் சக்தி கொடுக்கிறது என்று. எனக்கு நீ ஆசானா, உனக்கு நான் ஆசானா என்னும் குழப்பம் அடிக்கடி எழுகிறது எனக்கு. அது மனசுக்குள் மணி அடிக்கும், மந்திர சொல் கவி வடிக்கும், மான்கவி உனக்கும் புரியாத கணக்கு. தமிழ் மாநிலம் முழுக்க நீ ஆசிரியராகத்தான் ஆசைப்பட்டு பட்டம் படித்தாய். ஆனால் மசாலாகட் பிள்ளைகளுக்கு மட்டுமே ஆசிரியரானாய். அதுபோலவே ஆசிரிய பணிக்காகவே சிங்கப்பூர் வந்தாய். ஆனால் நீ ஆசிரியராகவே இல்லை. ஆனாலும் ஆசிரியராகிவிட்டாய் 10 பாட்டு பணுவல்களுக்கு. புதுப்பா, ஹைக்கு, நவீனம், பின்னவீனம், லிமர் ஐக்கு என புது புது வடிவங்கள் வர வர மரபு கவிதைகள் பெருங்கனவாகி போகுமோ என்ற அச்சம் உச்சத்தில் நிலவுகிற காலத்தில் பெருங்கனவு என்னும் மரபு கவிதை நூல் யாத்திருக்கிறாய். மரபுக்கு மரியாதை செய்திருக்கிறாய். மரபாய் தமிழாய் வாழிய நீ. என்றாலும் உன் மீது வந்திருக்கும் ஒரு குற்றச்சாட்டு தான் என்னை குறுகுறுக்க வைக்கிறது. மகளை மருத்துவராக்கியதும் மகனை பொறியாளராக்கியதும் நீதியை விட்டு சேர்த்த பணமாமே நிஜமா கோவிந்தராசு? நண்பர்களிடமெல்லாம் நானும் விசாரித்தேன். நிஜம்தானா? நேர்மையின் சின்னமான தராசு விட்டுத்தானே சம்பளம் எடுக்கிறாயாம். ஓ, அது வணிக நிறுவனமா?
இவர் பணி செய்வது தராசு கம்பெனி. கோவிந்தராஸ் என்னும் தோழன் தரும் கொஞ்சு தமிழ் பாட்டெல்லாம் ஆழம். அவன் குளிர்சாரல் அருவி என கொடுக்கின்ற தமிழ் விருந்து மிடுக்கு சொல் அடுக்கு. தாவிந்த அரங்கதிர பாட்டு என தமிழ் அரங்கில் ஒரு தலைவர் கேட்டு தலை நிமிரும் முன் சந்த ஒலி நெஞ்சு நீக்க வந்து விழும் நூறாய் கவி ஆராய். கவிமாலை கவிச்சோலை களங்கள் இந்த கவி நாற்று பயிரான நிலங்கள். இவர் கற்பனையும் சொற்பதமும் கல்லூரி கால முதல் வந்தது தமிழ் தந்தது. புவி போற்ற பொற்றமிழாய் வாழ்க, ஐம்புலன்களிலும் மொழி உணர்வே ஆழ்க. இதழ் புன்னகையால் பகை உணர்வை புறந்தள்ளும் அறத்தமிழன் வெல்க என்றே சொல்க. விருத்தப்பா சந்தப்பா வெண்பா, விருத்தப்பா சந்தப்பா வெண்பா, மிக விரைவாக தருவாயே நண்பா. நீ வருத்தப்பா எழுதுகிற வாய்ப்பமைந்தால் 100 முறை சாவேன் பிணமாவேன். கருத்தப்பா உன் கவிதை என்று பல கவியரங்கில் வாழ்த்துரைப்பர் என்றும். நீ கற்பனையில் அற்புதமாய் காட்டுகிற திறனெல்லாம் கொஞ்சும் புகழ் விஞ்சும். பதிமதுரை வாழுகிற கவிஞன் கவி பழகுவதில் இன்னும் இவன் இளைஞன். செவி பருகிடவே திரட்டுப்பால் பைந்தமிழால் ஊட்டுகிற புலவன் அன்பு இளவல். இதிகாச தோழன் போல் நட்பு தரும் இவர் அன்பு நட்பிலும் ஓர் கற்பு. அதை இப்பிறப்பின் பேராக எண்ணி எண்ணி வாழ்த்துகிறேன். வாழ்க, சுகம் சூழ்க. நன்றி. இரு கரைகள் தொட்டு ஓடியது நதி. எங்களின் மரபாசானுக்கு நன்றி. அடுத்து வாழ்த்துரை.